அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு தமிழ் லைட்ஸாஃப். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய தமிழ் லைட்ஸாஃப் சேனல்ல நம்ம ரீசெண்டா போட்ட வீடியோக்கு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல திருப்பதி என்ற பிரதர் ஐஎன்எஸ் விசால பற்றி பேசுங்க ப்ரோ என்று பல முறை கேட்டிருக்காங்க. அதே போல அருண் என்ற பிரதரும் ஐஎன்எஸ் விசால் மற்றும் டெட் பிஎஃப் பற்றி பேசுங்க ப்ரோ என்று கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டுக்கிறதுக்கு இணங்க இன்னைக்கு நம்ம ஐஎன்எஸ் விசால் பற்றி பார்க்கலாம், டெட் பிஎஃப் பற்றி அடுத்த ஒரு பதிவுல பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். இந்திய கடற்படையுடைய முதல் உள்நாட்டு தயாரிப்பான விமானம் தாங்கி ஐஎன்எஸ் விக்ராந்த் IAC-1, அடுத்தது IAC-2 என்ற ஐஎன்எஸ் விசால் என்று அழைக்கக்கூடிய உள்நாட்டிலேயே தயாரிக்க இருக்கக்கூடிய ஏர்கிராப்ட் விமானம் தாங்கி கப்பலை தயாரிக்க இருந்தது. ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, ஐஎன்எஸ் விக்ராந்த், ஐஎன்எஸ் விசால் என்ற 3 கேரியர்களை இந்திய கடற்படை அதனுடைய மேற்கு மற்றும் கிழக்கு கடற்பரப்பில் ஒவ்வொன்றாகவும் ஒரு கேரியரை நிறுத்தி பராமரிப்பு மூலம் சுழற்சி செய்ய 3வது கேரியரை தயாரிக்க மத்திய அரசிடம் அனுமதி பெறுவதற்கு முன்மொழியப்பட்டு இருக்கிறது. இருந்தாலும் ஆகஸ்ட் 2021 வரைக்கும் இந்த 3வது கேரியரை தயாரிப்பதற்கு அமைத்து கட்டமைக்க பகிரங்கமாக அறிவிப்பு ஒன்றும் வெளியிடப்படவில்லை. IAC-2க்கான திட்டம் 2010 முன்பகுதியில் தொடங்கி 10 வருடங்களாக பல வடிவமைப்புகள், பரிசீலனைகள் மற்றும் அமைப்புகள் கடல் பயன்பாட்டில் இருக்கிறது. IAC-2 என்ற ஐஎன்எஸ் விசால் 65,000 டன் எடையை சுமக்கக்கூடிய திறனுடையது. இதுல மின்காந்த கவசங்களை யூஸ் பண்ணி விமான ஏவுதல் முறையில இயக்க 𝐸𝐻𝐸𝐷 அமைப்பை வாங்குவது மூலமா செயல்பட உள்ளது. இது ஆரம்பத்தில் அணுசக்தியில இயங்கும்படி தயாரிக்கிறதா கருதப்பட்டது. ஆனா பின்னாடி மின்சார ஏற்பாட்டால இயங்கக்கூடியதா கருதப்படுது. பல வெளிநாட்டு ஏர்கிராப்ட் கேரியர் கப்பல்களின் வடிவமைப்பாளர்கள் IAC-2ல் இந்திய கடற்படை பிரிட்டிஷ் ராணி எலிசபெத் கிளாஸ் கேரியரின் வடிவமைப்பை பயன்படுத்த விரும்புவதாக பல ஊடகங்கள் தெரிவித்திருக்கிறது. எப்படி இருந்தாலும் போடக்கூடிய திறமை ஐஎன்எஸ் விசாலுக்கு இப்படித்தான் இருக்கும்னு உறுதி செய்யப்படல. ஏன்னா எதிர்காலத்துல 3வது விமானம் தாங்கி கப்பலை வாங்க இப்போதைக்கு எந்த உறுதியான முடிவையும் எடுக்கப்படல. மேலும் இந்திய கடற்படைக்கு நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் போன்றவற்றில கடற்படையுடைய பலத்தை அதிகரிக்கிற வகையில அதுக்கு முன்னுரிமை கொடுக்குது. IAC-2 ஒருங்கிணைந்த மின்சாரத்தால இயங்கும் விமான கப்பல் 5,000 டன் கேப்பபிலிட்டி கப்பலாக இருந்தாலும் ஐஎன்எஸ் விக்ராந்தை விட சிறிய மேம்பட்டதாக இருக்கும். இருந்தாலும் இந்திய கடற்படைக்கு விமானம் தாங்கிய போர்க்கப்பலுடைய தேவைகள் இருக்குது. அதற்காக விமானம் தாங்கி கப்பல் எப்ப வரும், எப்படி வரும்னு இதுவரைக்கும் ஒரு முடிவு தெரியல. ஐஎன்எஸ் விக்ராந்தின் வடிவமைப்பை தொடர்ந்து விரிவாக்கப்பட்ட சோபார் கப்பல் போல குறைவான லட்சிய அமைப்புகளுடன் கவர்ச்சிகரமான கப்பலாக இருக்கலாம். ஆனா இது இறுதியில இந்தியன் நேவிலிருந்து IAC-2 அதாவது ஐஎன்எஸ் விசால் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த காலகட்டத்தில் தீர்மானிக்க முடியாது. இருந்தாலும் 2021 வருஷம் IAC-2 ஐஎன்எஸ் விசால் வடிவமைப்பில் ஐஎன்எஸ் விக்ராந்த் முடிந்த வரைக்கும் அதிக வசதிகளை உடைய விமானம் தாங்கி கப்பலாகவே உருவாக்கப்படும். ஆனாலும் 2030 முன்பகுதியில் 3வது இந்தியாவின் விமானம் தாங்கி கப்பலை தன்னுடைய சேவையில சேர்த்திருக்கும். தினந்தோறும் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பான ஆதரவுக்கு நன்றி. நீங்கள் தினந்தோறும் நாங்கள் போடும் வீடியோவுக்காக கொடுக்கும் பொன்னான கமெண்ட்ஸும் லைக்களும் தான் எங்களை மோட்டிவேட்டாக வைத்து டெய்லி வீடியோ போட வைக்கிறது. அதனால் இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, பெல் நோட்டிபிகேஷனையும் எனேபிள் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம இந்த சேனல் மூலமா அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து தெரியும். நீங்களும் அதை பார்த்து பயன்பெற முடியும். ஓகே டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்முடைய கம்யூனிட்டி டேபிள்ல டே 42க்காக கேட்கப்பட்டிருந்த கேள்வி 2022 தொடங்கப்படும் இந்தியாவின் முதல் உள்நாட்டு விமானம் தாங்கி கப்பல் IAC-இன் பெயர் என்ன என்று கேட்டிருந்தோம். அதற்கான சரியான பதில் ஐஎன்எஸ் விக்ராந்த். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். இந்த நிலையில MiG-29K மற்றும் AMCA நேவி ஆகியவை ஐஎன்எஸ் விக்ராந்துடன் ஃபைட்டர் டெக் சான்றிதழ்கள் FTC பகுதியாகவே இருக்கும். இந்த நிலையில் ஐஎன்எஸ் விக்ராந்த் புதன்கிழமை கடல் சோதனையை வெற்றிகரமாக தொடங்கியிருக்கிறது. இது தொடர்ச்சியாக சில மாதங்கள் கடல் சோதனை செய்யப்படும். இதில் ரஷ்ய தயாரிப்பான MK-29K போர் விமானங்கள் மற்றும் இந்தியாவில் உள்நாட்டிலேயே தயாரித்த LCA கடற்படை MK-1 போர் விமானங்கள் போன்றவற்றை சுமந்து இயங்கக்கூடிய திறமை உடையதா என்று சர்டிபிகேட் செய்யப்பட்ட பின்பு 2022 நடுப்பகுதியில் கடலின் பல லான்ச்சிங் மற்றும் மீட்பு பணிகளை தொடரும். விக்ராந்த் ஏர்கிராப்ட் கேரியர் சான்றளிக்க விக்ராந்தின் செயல்பாட்டு திறன் கப்பலானது 100 நாட்கள் மற்றும் 20-30 இரவு லான்ச்சிங் மற்றும் மீட்பு பணிகளை குறுகிய காலத்தில் முடிக்க வேண்டும். விக்ராந்தின் விமான தளமானது மீண்டும் மீண்டும் டேக் அடிப்படையிலான பல போர் விமானங்களின் பல ஏவுதல்களை மேற்கொண்டால் சர்டிபிகேட் வழங்கப்படும். ஐஎன்எஸ் விக்ராந்தின் ஃபைட்டர் டெக் சர்டிபிகேட் FTC மற்றும் கேரியர் ஏர் டிராபிக் கண்ட்ரோல் சென்டர் CTACC சர்டிபிகேட் பெற அமெரிக்க கடற்படையில் இந்திய கடற்படை ஒத்துழைக்கிறது. இந்த ஒத்துழைப்பினால் அமெரிக்காவின் கடற்படை சிறப்பு விமானம் தாங்கி சான்றிதழ் குழுவை அல்லது இந்திய கடற்படை அவர்கள் நியமித்த வழிகாட்டல் மட்டுமே பின்பற்றுவதால் இந்த ஒத்துழைப்பில் அமெரிக்க கடற்படை ஒத்துழைக்குமா என்பது இன்று வரை தெரியவில்லை. LCA நேவி என்பது ஒரு தொழில்நுட்ப செயல் விளக்க TT திட்டமாகும். இது கடந்த ஆண்டு இந்தியாவின் ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா விமானம் தாங்கி கப்பலிலிருந்து பல லான்ச்சிங் மற்றும் விமானங்களை மீட்டெடுப்பதையும் நிரூபித்திருக்கிறது. கடற்படையின் இந்திய அரசுக்கு சொந்தமான HAL தான்
ஏரோநாட்டிக் லிமிடெட் LFA கடற்படை அடிப்படையிலான முன்னணி பயிற்சி அளிக்கும் LIFT லிப்ட் மேம்பாட்டு பயிற்சியை மேம்படுத்துவதற்காக நெக்ஸ்ட் ஜெனரேஷன் விமானங்களின் மேம்பாட்டு பயிற்சிக்காக லிப்டின் முன்மொழியப்பட்ட விமானங்களுடைய அடிப்படையை கொண்டு INS விக்ராந்த் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இந்தியா தன்னுடைய ஆயுதப்படைகளை மேம்படுத்துவதற்காக நடுத்தர போர் விமானமான AMCAவை உருவாக்குவதில் ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனம் மிதானி விமானத்துக்கு தேவையான விமான உருவாக்க தேவைக்கான டைட்டானியம் அலாய் பொருட்களை வழங்க தொடங்கியிருக்கு. AR-4 இந்தியாவின் முதல் முறையாக உருவாக்கப்படும் AMCAவின் ஒரு முக்கிய பணியாகும். மற்ற கட்டமைப்புகள் AIR-4 வந்து அதை உருவாக்க நாங்கள் ஒரு மூலபாய டைட்டானிய அலாயை வழங்கி இருக்கிறோம். அதற்கு தேவையான சில தேவைகளை ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என மிதானி CMT சஞ்சய் குமார் ஜா TOI-இடம் கூறினார். ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின் கீழ் தேவையான பொருட்கள் உள்நாட்டிலேயே உருவாக்கப்படும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதற்கான தொழில்நுட்பம் மிதானியில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் 5 அலகுகள் கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் AMCAவில் தொடக்க கட்ட வேலைகளுக்காக உரிய நேரத்தில் மேலும் 7 அலகுகள் வழங்கப்படும் என தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரோவின் ககன்யா திட்டத்தின் குழுவினர் பாதுகாப்பாக தப்பிக்கக்கூடிய முறையில் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் ஒரு சிறப்பு டைட்டானியம் அலாய் வழங்குவதற்கு இது போன்ற தொழில்நுட்பத்தை மிதானி நிறுவனம் பயன்படுத்தி இருக்கிறது. முன்கூட்டியே போர் விமானங்கள் ஒரு யதார்த்தமாக மாறும்போது அது இந்திய விமானப்படையில ஒரு முக்கிய அம்புக்குறியாக இருக்கக்கூடிய AMCAவுடன் இந்தியா 5வது தலைமுறை போர் விமானங்களை கொண்ட நாடுகளின் பட்டியல் வரிசையில் இணையும். இந்தியன் ஏர்போர்ஸ் மற்றும் இந்திய கடற்படைகளின் திறனை வலுவாக்குவதற்காக அதில் 120 ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்டுகள் இருக்க வேண்டும் என்பது திட்டம். விமான வடிவமைப்பு DRDO மற்றும் HAL ஆகியவற்றுடன் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி ADA வடிவமைக்கப்பட்டுள்ளது. லாஸ்ட் இயர் இந்திய விமானப்படையுடைய தலைவர் RK பகதூரியா கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க DRDO 2027 ஆண்டுக்குள்ள AMCAவை அறிமுகப்படுத்துவதற்கான டார்கெட்டை நியமிச்சிருக்காங்க. உற்பத்தியோட 2வது கட்டத்துல 6th ஜெனரேஷன் ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்டுகளை 2032க்குள்ள ராணுவத்தில் சேர்க்கப்படும் இந்தியன் ஏர்போர்ஸ் உடைய திட்டம் நிறைவேறும் பட்சத்தில் குறைஞ்சது 18 ஸ்குவாட்ரான்கள் போர் விமானங்கள் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜெய் ஹிந்த். இதே மாதிரி செய்தியோட நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம். நீங்கள் எங்கே போனாலும் முகக்கவசத்தை போட்டு போங்க. கவர்மெண்ட் சொன்ன வழிமுறைகளை நம்ம பின்பற்றி இந்த கொரோனாவிலேருந்து நம்ம ஜெயிப்போம், பாதுகாப்போம். சரி, ஓகே நம்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.